வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெல்டிங் மிஷின் சர்வீஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சர்வீஸ் வீடியோ, அதுவும் வெல்டிங் மிஷின் சர்வீஸில் வீடியோ அப்லோட் பண்ணுறது எனக்கே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக அன்பாக்சிங்னே சொல்லி அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோமா. ஸோ அந்த ரீசனுக்காக எதுக்காக கையில் எடுத்துருக்கேன் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஸ்டாண்டில் வைக்காமல் கையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மறக்காமல் இந்த 5 kg 3300 5 kg வந்து 2-3 என்கொயரி போட்டு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ரொம்ப தேங்க்யூ. வேறு யாருக்காவது 5 kg குறைஞ்ச ரேட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆஃபர் அது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் ஒன்லின்னு போட்டிருக்கிறது வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படிங்கிறது இல்லை. மேபி அந்த மீனிங்கான எனக்கு தெரியல. அதில் வாட்ஸ்அப் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வராது. நான் வாட்ஸ்அப் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த ரீசனுக்காக வாட்ஸ்அப் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ யாரும் தப்பாக கால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த வெல்டிங் மிஷின் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி நம்மகிட்ட வந்து அப்படின்னாச்சுன்னா, இந்த எடுத்து ஹோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஷாக் அடிக்க அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. ஓகேங்களா. ஸோ அந்த ரீசனுக்காக தான் ஷாக் அடிக்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு அப்படிங்கிறது. சரி, நிறைய பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல ஒரு ஷாக்கிங் கம்ப்ளைண்ட், சின்ன கம்ப்ளைண்ட்டு. ஸோ இதுக்கு நீங்கள் போய் வெளியே காசு கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து மாஸ்பெட் 3 போர்டு, சப்ளை போர்டு, மாஸ்பெட் போர்டு, டயட் போர்டு, டாப் போர்டு எல்லா போர்டுமே வரும். ஸோ நான் வந்து உங்களுக்கு இந்த இடம் வந்து என்ன ரீசன் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி லைட் ஆஃப் பண்ணிடுறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா. போட்டாச்சு, நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். சரி, ஓகேங்களா. இப்போ வந்து மிஷினை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மிஷினை ஆன் பண்ணோன்னா சீரியஸ் லைன் வந்து பிரைட்டாக எரிஞ்சிட்டு அடுத்து வந்து பிரைட்னஸ் வந்து கம்மியாகணும். எனக்கு வந்து கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இருக்கிறத விட இப்போ வந்து கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா, தெரியுதுங்களா, வந்து கம்மியாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இடத்துல வந்து லைன் எரியுதுங்களா. சரி, ஓகே. இந்த சைடு இருட்டில் வைக்க லைன் எரியுதுங்களா. நான் கையை வைக்கிறேன். இதான் என் கை கருப்பாக இருக்கலாம், ரொம்ப கருப்பு தான். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சேஃப்டி. வீட்டில் செய்யும்போது செருப்பு வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. கரண்டில் வேலை பார்க்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே இதை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லலை, தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா. ஸோ இது வந்து நமக்கு வந்து கரண்ட் எரியுது. இது வந்து பக்கம் தூக்கிட்டு இங்கே சொருவிட்டோம் அப்படின்னாச்சுன்னா கரண்ட் வருதுங்களா. கரண்டு இது வந்து சீரியல் லைனு, அதனால் கரண்ட் பிரைட்டாக வருதுங்களா. ஸோ இந்த கரண்ட் வர்றது இங்கே வந்து கரண்ட் வருதுங்காங்க. இப்போ வந்து கம்மியாக வருது. ஓகேங்களா. இப்போ வந்து லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்களா. இப்போ பாருங்களேன், அதிகமாக எரியுதா. ஆக்சுவலாக இப்போ கம்மியாக இருக்குது, இப்போ அதிகமாக இருக்குது, இப்போ கம்மியாக இருக்குது, இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த கால். ஸோ இந்த காலை தான், இந்த செருப்பு இருக்குது பார்த்தீங்களா, எப்போவுமே செக் பண்ணும்போது டெஸ்டரை வச்சு செக் பண்ணாதீங்க. டெஸ்டர் வந்து எடுத்துக்குமே லைட் எரியும்னு நினைக்கிறேன். எனக்கு எலக்ட்ரிக்கல் பற்றி அந்தளவுக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் சொல்லுவேன், இப்படிலாம் வச்சு கால் பார்க்காதீங்க. ஃபுல் செருப்பில் போட்டுட்டு இந்த உப்பு குத்தி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த உப்பு குத்தி மட்டும் லைட்டாக தரையில் போடுற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு வச்சுட்டு உப்பு குத்தி மட்டும் வச்சு எடுக்கணும். ஓகேங்களா. இங்கே நான் வச்சு எடுக்கிறேன். இப்போ நான் உப்பு குத்தியை தூக்க போகிறேன். உப்பு குத்தி கீழே வைக்கிறேன். ஓகேங்களா. எர்த்து கிடைக்கல. ஸோ எர்த்து கிடைக்காத போது ஏதாவது ஒரு வழியாக வந்து எர்த்து வந்து ரிட்டன் ஆகணும். நீங்கள் வேலை பார்க்குற வீட்லேயோ, ஸோ அந்த வீட்டில் போட்டுருக்க சர்க்கியூட்டோ, இல்லை நீங்கள் கொடுக்குற போர்ட்லேயோ, ஸோ ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து அந்த இடத்துல வந்து எர்த்து கம்ப்ளைண்ட் இருக்கும். எர்த்து வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன் ஆகணும். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. காலை எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா காலை வந்து தூக்கி தான் வச்சுருக்கேன். காலை வந்து தூக்கி தான் வச்சுருக்கேன். இப்போ காலை கீழே வச்சுருக்கேன். இங்கே லைட்டை பாருங்கள், பிரைட்டாக இருக்கும். ஸோ வந்து எர்த்து வந்து உங்களுக்கு ரிட்டன் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னொன்று வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ளக்கு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா த்ரீ பின் ஒயரு. ஸோ செலவு இதில் வந்து ரைட் சைடு வருமா லெஃப்ட் சைடு வருமானு எனக்கு சரியாக தெரியல. கரண்ட்டு ரைட் சைடு கொடுக்குமா லெஃப்ட் சைடு கொடுக்குமா எனக்கு சரியாக தெரியலன்னு வைங்களேன். ஓகேங்களா. இந்த ப்ளக்கு வந்து இவங்க வந்து 2 பின்னாக தான் யூஸ் பண்ணுறாங்க, 3 பின்னாக யூஸ் பண்ணல. இப்போ வந்து நம்ம கரெக்டாக 3 பின் போடும்போது இது 3ஆவது ஒயரு, இது வந்து ரைட் சைடு, இது லெஃப்ட் சைடு. நீங்கள் மாட்ட முடியாது. இப்படி இருக்கிற பின்னை வந்து நீங்கள் இப்படி மாட்ட முடியாது. இங்கே வாங்கலாம், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா. இது வந்து அங்கே நான் கொடுக்குற சப்ளை போர்டுக்கு போகிறது இந்த 3 பின். இந்த 3 பின்னில் வந்து ரைட்டில் ஒன்று கொடுத்துருப்போம், லெஃப்ட்டில் ஒன்று கொடுத்துருப்போம். ஓகேங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி வந்து திருப்பி மாட்ட முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த 3 பின்னை வந்து நீங்கள் எப்படி எடுக்கீங்களோ அப்படி தான் சொருவ முடியும். ஆனால் இந்த 2 பின்னை இப்படி இருக்குது. இப்போ இதில் நல்லா பாருங்கள், ரைட் சைடு வந்து பிளாக் இருக்கா. ஒரு நிமிஷம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ரைட் சைடு பிளாக் இருக்கா, லெஃப்ட் சைடு வந்து ரெட் இருக்கா. இப்படி சொருவ வேண்டியதை நம்ம இப்படியும் சொருவிக்கலாம். அப்படி பார்க்கும்போது என்னென்னா, கரண்ட் வர்றது ஒரு சைடும், அந்த கரண்ட் வராது ஒரு ஹோல் வந்து மாறிடும். இங்கே மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டை நம்ம அங்கே போட்டுவிடும். இங்கே வரும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து போகிற கரண்ட் வந்து சர்க்யூட் வந்து அப்படியே மாறிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு பாடி எடுத்து வருதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்படி சொல்லியிருக்கீங்க,
ரைட் சைடு வந்து இப்போது இது வந்து ரோஸ் கலர்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ரோஸ் கலர்னு வச்சுக்கோங்களேன். ரைட் சைடு வந்து ரோஸ் கலரு, லெஃப்ட் சைடு வந்து ப்ளூ கலர் சொருகிருக்கீங்க. இப்படி நீங்கள் சொடுக்கும் போது வந்து இந்த பாடி எடுத்து வந்து எனக்கு வருது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது. எப்போவுமே போட்டுட்டு இந்த கையை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வைக்கும்போது எனக்கு கரண்ட் வந்துச்சு. கரண்ட் வந்துச்சுன்னா தூக்கி போடுற அளவுக்கு இல்லை, சீரியலு. ஸோ கரண்ட் கம்மியாக இருக்கும். அது போக நான் செருப்பு போட்டிருக்கேன். நான் செருப்பு போட்டு வைக்கும்போது வந்து லைட்டாக பிடிச்சிது. அதே இதை நீங்கள் மாற்றி போடுவீங்களா, இந்த ரோஸ் கலர் வந்து இடது பக்கமும் ப்ளூ கலரை வந்து வலது பக்கம் போடும்போது வந்து கரண்ட் வராது. ஸோ அப்படி வரல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து எடுத்து ரிட்டன் ஆகலை, கரண்ட் வந்து கரெக்டாக போகலன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வேலை பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி வந்ததுன்னா இந்த பின்னை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. எது வந்து ரைட் சைடு இருக்கும்போது, இப்போ ரோஸ் கலரோ இல்லை ப்ளூ கலரோ இல்லை சோப்போ பிளாக்கோ எது வந்து ரைட் சைடு கரண்ட் இருக்கிற சைடு கொடுக்கும்போது உள்ளே வரலையோ நீங்கள் எப்பவுமே அதே மாதிரி சொருகி பழகுங்க. ஓகேங்களா? அது வந்து ஃபஸ்ட்டு இந்த எடுத்தை வந்து கட் பண்ணுறதுக்கான விஷயம். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 3 பின் ஒயர். சில மிஷினில் வந்து 2 பின் ஒயர் தான் கொடுக்குறாங்க, சில மிஷினில் 3 பின் ஒயர் கொடுக்காங்க. இதில் வந்து இந்த எடுத்தை வந்து கட் பண்ணி விட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ எடுத்து வந்து ரிட்டன் ஆகணும். மேபி இந்த எடுத்து போட்டாச்சு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த எர்த்து ஒயர் கட் பண்ணி விட்ருக்காங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து 3 இடத்துல வந்து எர்த்து வரும். ஒன்று இங்கே டாப்பு, இந்த ஒயர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயர், இதில் இருக்கிற எர்த்து வந்து கீழே சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுவிட்ச் இருக்குங்களா, சுவிட்சில் வர்ற 2 ஒயர் இருந்தால் இருக்குங்களா. ஓகே, சுவிட்ச் 2 ஒயர் இருக்கா, அந்த மேலே ஆடுதா. ஸோ இந்த ஒயர் தான் அது. இது வந்து எர்த்து அந்த ஒயர் கொடுக்குறது. ஓகேங்களா? இது வந்து நம்ம சுவிட்ச் போர்டிலேருந்து போர்டுக்கு வர்றதுல வர்ற எர்த்து ஒயர். இந்த ஒயரை கட் பண்ணி விட்ருங்க. ஒன்று. ரெண்டாவது ஒயர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியத்துக்கு போகும். இந்த டாப் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, டாப் போர்டில் இருந்து இந்த சென்டர் போர்டுக்கு வந்து ஒரு ஒயர் போகும். இது வந்து இப்படி கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நான் இதை வந்து கட் பண்ணி விட்ருக்கேன். 2. மூணாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் போர்டிலேருந்து கீழே வந்து பாடிக்கு வந்து ஒரு எடுத்து போகும். இந்த போகுது பார்த்தீங்களா, இதை நான் கட் பண்ணி விட்ருக்கேன். இதை நான் கட் பண்ணி விட்டுட்டு நான் ரைட்டில் இதை வந்து இந்த ஒயரை இப்படி சொருவும், இந்த டெர்மினலாக இப்படி சொருவினாலும் சரி, இப்படி மாற்றி சொருவினாலும் சரி, எனக்கு வந்து எடுத்து வரல. அவங்க என்கிட்ட சொல்லும்போது என்னென்னா ஒரு சைடு சொல்லும்போது வருது, மாற்றி சொல்லுவோம்னா வரல அப்படின்னாங்க. அப்படின்னாச்சுன்னா எடுத்து ஒயரை ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருங்க. எடுத்து ஒயரை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து எடுத்து வந்து உள்ளே வராது, வெளியும் போகாது. ஸோ அந்த ரீசனுக்காக வந்து பாடி வந்து எடுத்து ஆகாது. இது வந்து ஃபஸ்ட்டு ரீசன். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த டெர்மினலை வந்து நீங்கள் மாற்றி சொருவி பாருங்கள், ஒரு சைடு வர்றது அப்படியே வந்துச்சு அப்படின்னாச்சு தான் கம்ப்ளைண்ட்டு. இப்படி நீங்கள் சொருகும்போது ஒரு சைடு சொருகும்போது தான் வருது, அதை மாற்றி சொருகும்போது வரல அப்படின்னாச்சுன்னா எடுத்து தான் கம்ப்ளைண்ட்டு. அந்த வீட்டில் கொடுத்துருக்கதோ இல்லைனா நம்ம கொடுக்குற எர்த் லைன் வந்து கரெக்டாக ரிட்டன் ஆகலை, அதுதான் காரணம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இருக்கிற எல்லா எர்த் ஒயரையும் கட் பண்ணி விடுதோம். ஒன்று டாப் போர்டு உள்ளேருந்து வர்றது இல்லை, டாப்பில் ஒன்று கட் பண்ணுங்க. ஒன்று. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வந்து இது வந்து 2 கை அப்படி தாங்க, கருப்பு தான். சரி, ஓகே. இது வந்து என்னென்னா 3. இந்த 3 பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன ரீசனுக்காண்டியெல்லாம் பாடி எடுத்தாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா ரோஸ் கலர் பேப்பரு, கலர் தெரியுதா. ஓகே, இந்த இருக்குது பார்த்தீங்களா ரோஸ் கலர் பேப்பரு. இது வந்து மாஸ்பெட்டு, இது வந்து டயோடு. இது வந்து இந்த டயோடோ மாஸ்பெட்டோ இந்த இருக்குது பார்த்தீங்களா அலுமினியம், இந்த அலுமினியத்து கூட வந்து கான்டாக்ட் ஆகிருக்கக்கூடாது. அது எப்படா கான்டாக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு கீழே இருக்கிற போர்ஷன் வந்து அந்த கரண்டை கடத்தக்கூடிய ஒரு அலுமினிய தன்மை மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இந்த ரோஸ் பேப்பர் இல்லாமல் நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இந்த 2க்கும் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரண்டு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு பஞ்சரு, நம்ம சாதாரண பைக் டியூப் மாதிரி தான், இந்த இடத்துல பஞ்சர் ஆகிருந்து அப்படின்னாச்சுன்னா ஏர் லீக் ஆகும். மேபி இந்த மாஸ்பெட் இருக்கிற இந்த ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கொயரில் ஏதாவது ஒரு பஞ்சர் ஓவர் ஹீட்டில் இதுக்கு முன்னாடி வெடிச்சிருந்துருக்கலாம், இல்லைனா ஓவர் ஹீட் ஆனதுனால மெல்ட் ஆகிருக்கலாம், இல்லைனா கழட்டி மாட்டும்போது ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த இடத்துல வந்து ஒரு ஹோல் விழுந்திருக்கலாம். அந்த இடத்துல ஹோல் விழுந்தது அப்படின்னாச்சுன்னா இதுவும் கான்டாக்ட் ஆகிரும். அப்படி கான்டாக்ட் ஆகிடுச்சு அப்படின்னாச்சுன்னா இங்கே பாடியில் எடுத்து வர்றதுக்கான கம்ப்ளைண்ட் இருக்குது, ஓசி வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இதுதான் பாடி எடுத்து வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. மேக்ஸிமம் இதிலே அரெஸ்ட் ஆகிரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த 2ஐயும் இப்படி மாற்றி நீங்கள் செக் பண்ணுறீங்க. இதில் அரெஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னாச்சுன்னா கீழே உள்ளதை கட் பண்ணுறீங்க. கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னாச்சுன்னா எல்லாத்துலேயுமே சேஃப்டிக்கு டேப் அடிச்சு விட்ருங்க. ஓகேங்களா? ரொம்ப சேஃபு. செருப்பு போட்டு பண்ணணும். மேக்ஸிமம் ட்ரை பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. அந்த ரீசனுக்காக மட்டும்தான் சொல்கிறது. நிறைய பேர் வந்து போடும்போது எனக்கு எடுத்தடிக்குன்னு வேலை விட்டுட்டு வருவீங்க பார்த்தீங்கன்னா, அப்படியே நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் வேலை, ஒரு நாள் அர்ஜென்ட்டு, சம்பளம் உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆக வேண்டாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் போர்ஷன் வந்து இந்த டெர்மினலை வந்து இப்படி மாட்டு பாருங்கள். மேக்ஸிமம் அரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னாச்சுன்னா இதை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உள்ளே கழட்ட முடிஞ்சுன்னா மட்டும் கட் பண்ணுங்கள். இல்லைனா இந்த டெர்மினலாக மாற்றி போட்டு நீங்கள் மேக்ஸிமம் ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பேப்பர் வந்து பஞ்சர் ஆகிருக்கும், இந்த ரோஸ் பேப்பர் வந்து பஞ்சர் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த சிங்கில் இருக்கிற பேப்பர் வந்து இந்த 2மே ஜாயிண்ட் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் நமக்கு அந்த 3500 3300 5 kg வேணும் அப்படின்னாச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.